Hi guys, welcome to Vegas travel series. இது இந்த சீரியஸோட செகண்ட் வீடியோ. போன வீடியோவில் நம்ம போர்டிங், கார் ரெண்டல் அண்ட் வால்மார்ட்ல சாப்பிட்டது, கிளம்புனது இதெல்லாம் பார்த்தோம். இந்த வீடியோவில் அதனோட கண்டினியூஷன் பார்க்கலாம். இதெல்லாம் பாருங்களேன், சைடில் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஆனால் ஒரு விஷயம் என்னன்னா, நல்ல சிக்னல் இருக்கு. அவுட்ஸ்கட்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைவேஸ் அவுட்ஸ்கட்ஸ் மாதிரி இருக்கு. இங்கெல்லாம் ஒழுங்கா சிக்னல் கிடைக்குமா கிடைக்காதான்னு கொஞ்சம் யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் நல்லா தான் சிக்னல் கிடைக்குது இந்த ஏரியாவில் கூட. ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த மலைங்களுக்கு மேலே டவர்ஸ் வச்சிருக்கானுங்க. அதனால இது நல்ல சிக்னல் கிடைக்குதோ நமக்கு தெரியல. இன்னும் அவுட்ஸ்கட்ஸ் நம்ம போக போக பார்ப்போம் எல்லா இடத்துலையும் சிக்னல் கிடைக்குதா இல்லையான்ட்டு. வா, வெதர்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிசர்வாயரா இல்லை லேக்கா இல்லை, ஆமாம் தெரில ரிசர்வாயரா லேக்கான்ட்டு. ப்ராபப்ளி இது வந்து லேக் மீடோட ஒரு பார்ட்டுன்னு நினைக்கிறேன். இருங்க, இன்னும் கொஞ்ச நேரத்தில் செக் பண்ணி சொல்லிடலாம். ரொம்ப அழகாக இருக்கு பாருங்களேன். ரெட் கலர் சாண்ட் ஸ்டோன்ஸு, அதுக்கு அந்த சைடில் ப்ளூ கலரில் ஒரு லேக். பியூட்டிஃபுல்லான ஒரு இடம். ஆமாங்க, இது லேக் மீடு தான். ஸோ இப்போ பார்த்தீங்கல்ல சைன் போர்டு, அதில் வந்து எக்ஸிட் 2ல் போனால் லேக் மீட், ஹூவர் டேம் எல்லாத்துக்கும் போகலாம். இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு டிஜிட்டல் டிஸ்பிளேல நம்பர் காட்டுதுல்ல, அது நம்ம எவ்வளோ ஸ்பீடில் போகிறோம் அப்படிங்கிறத காட்டுது. அதுக்கு மேலே ஒரு போர்டு வந்து எவ்வளோ ஸ்பீட் லிமிட்னு இருக்கும். ஸோ நாம் இங்கே இந்த எக்ஸிட்டை எடுக்கணும். எதிரில் பார்த்தீங்கன்னா நிறைய பைக்கர்ஸ் போயிட்டுருக்காங்க. ஐ திங்க் எல்லாம் ஹார்லி டேவிட்சன் நினைக்கிறேன். எப்படி இவ்வளோ வெயிலில் இந்த மாதிரி லெதர் ஜாக்கெட்ஸ் எல்லாம் போட்டுறாங்கன்னு தெரியல. மேபி வண்டி ஓட்டும்பொழுது நல்லா வெண்டியாக இருக்குங்களா, அதனால அந்த சூடு தெரியாதுன்னு நினைக்கிறேன். என்னைக்காவது நாம் 2 வீலர் ஓட்டினா அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம் இந்த டெம்பரேச்சரில் லெதர் ஜாக்கெட்ஸ்லாம் போட்டு. லேக் மீரன் ஹூவர் டேமுக்கு ஸ்ட்ரெயிட்டாக போனோம். என்னாச்சு? ஏன் இவ்வளோ ஸ்லோ போகிறாங்க? ஓ, ஸ்டாப் சைன் இருக்கா? ஓ, புரியல. வண்டி ஓட்டுறதுக்கு ஜாலியாக தான் இருக்கும் இந்த மாதிரி. இது 2 வீலருக்குன்னு இல்லை, 4 வீலர்ஸ்க்கு தலைவில் இருக்கு. வண்டி ரெடி ஆயிடுச்சு.
இங்க ஒரு சைன் போர்டு இந்த ஸ்பீட் லிமிட் கடத்திருக்கு பாருங்க, அதோ இங்க ஆடு மாதிரி. அது வந்து ஷீப் கிராசிங் அப்படிங்கிறதுக்கு. ஆடுங்க வந்து இங்க கிராஸ் பண்ண போல இந்த ஹைவேஸ்ல. ஸோ அதை அடிச்சு ஆக்சிடென்ட்ஸ் அவாய்ட் பண்றதுக்காக வார்னிங் சைன் போர்டு மாதிரி. கனடால இந்த மாதிரி பேர் கிராசிங் அண்ட் டீர் கிராசிங்ஸ்லாம் போட்டிருப்பாங்க. இங்க பாத்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், சைடுல அங்கங்க ரெட் ராக் ஃபார்மேஷன்ஸ் இருக்கு. ரோடு எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க, நீட்டா. லேக்க பாக்குற மாதிரி இங்க லெஃப்ட்ல கட் பண்ணி போனா ஏதோ ஒரு வியூ பாயிண்ட் இருக்கு போல, போய் பார்ப்போம். வந்து சேர்ந்துட்டோம்னு நினைக்கிறேன். நிறைய கார்ஸ் பார்க் பண்ணிருக்காங்க. நாமளும் காரை நிறுத்திட்டு கொஞ்சம் போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுத்துட்டு அந்த சீனிக் வியூவையும் பார்த்துட்டு அப்படியே ஹூவர் டேம் போகலாம். எவ்வளோ பியூட்டிஃபுல்லான வியூ பாருங்க. அங்க சின்ன கேவ் மாதிரி இருந்தது பாத்தீங்களா? இது வந்து லேக் மீடோட ஒரு பார்ட். இந்த லேக் மீட் உருவான விதமே வந்து ஹூவர் டேம்னாலதான். அது கட்டினதுனாலதான் இங்க லேக் மீட்னு ஒரு ரிசர்வாயர் உருவாயிருக்கு. லேக் மீட க்ளோஸ்ல போய் நம்ம பார்ப்போம். அப்போ இந்த லேக்கை பத்தி நிறைய விஷயம் பேசலாம். இப்போ இந்த வியூ பாயிண்ட்ல இருந்து கிளம்பி ஹூவர் டேம் நோக்கி போயிட்டு இருக்கோம். ரோடு நல்லா வளைவா அழகா இருந்தது. ஐ திங்க் இந்த செக் பாயிண்ட் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதான் வண்டிங்க எல்லாம் எவ்வளோ நிக்குது, அதுவும் ஸ்லோவா வரும்போது. எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நேரம் வெயிட் பண்ற மாதிரி இருக்காதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.
ஸோ வெப்பன்ஸு இல்லை ட்ரோன் எதனா இருக்கான்னு கேட்டாங்க. இல்லை நம்மக்கிட்ட கிம்பல் மட்டும்தான் இருக்குன்னு சொன்னோம். அது ஓகேன்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. ஸோ டேமோட சேஃப்டிக்காக தான் இந்த செக் போல. பட் மற்றபடி எதுவும் எலக்ட்ரானிக் டிவைஸ் வச்சு ஒரு மெட்டல் டிடெக்டர் வச்சு செக் பண்ணல. ஆட்டோமேட்டிக்காக ஏதாவது செக் ஆகுமா என்னன்னு தெரியல. அந்த மாதிரி எதுவும் தெரியல பார்க்கறதுக்கு. அவ்வளோதாங்க. இதுக்கு மேலே எதுவும் இருக்காது. டைரெக்டாக ஒரு டேம் பார்க்கிங்க்கு போகிற மாதிரி தான் இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இங்கே நிறைய வியூ பாயிண்ட்ஸ் இருக்கும். டிஃப்ரெண்ட் ஸ்பாட்ஸில் இருந்து ஹூவர் டேமை பார்க்குற மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொன்றா போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணுவோம் நாம். இங்கே நிறைய வெஹிக்கிள்ஸ் இருக்குது. இங்கே நிறுத்திட்டு பார்க்கலாம். இது ஒரு வியூ பாயிண்ட்னு நினைக்கிறேன். நிறைய வண்டிங்க பார்க் ஆயிருக்கு. ரொம்ப பிஸியா இல்ல. இங்க ஃப்ரண்ட்ல பாக்குறீங்கல்ல, இது வந்து இந்த இப்போ மூவ் ஆயிட்டு இருக்க இந்த காருக்கு முன்னாடி இருக்க பார்க்கிங் எல்லாம் இருக்குல்ல, இது வந்து ஆர்வி, பஸ் இந்த மாதிரி பெரிய பெரிய வண்டிங்க நிக்கிறதுக்கான பார்க்கிங் ஸ்பேஸ். அந்த சைட்ல காருங்கெல்லாம் நிக்குதுல்ல, அதெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் சின்னதா இருக்கும். அந்த லைன் ஒயிட் லைன் மார்க் போட்டுருக்காங்க, அது பாருங்க பெருசா இருக்குங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா ஒரு கார் போற அளவுக்கு இருக்கும். ஸோ இதெல்லாம் காருக்கு டெடிகேட்டட் பார்க்கிங் ஸ்பேஸ். இங்க நம்ம பார்த்தீங்கன்னா வாஷ்ரூம்ஸ் கூட இருக்கு. பரவாயில்ல. பார்க் பண்ணியாச்சு. அதுக்கு மேலே போய் டேம் வியூ பார்க்கலாம். லாங் டிஸ்டன்ஸ் வந்து டேமோட வியூ இதுதான். சூப்பராக இருக்கு. அப்படியே கொஞ்சம் வாக் பண்ணி போவோம். அவங்களே அழகாக போட்டிருக்காங்க ரோட ஒரு இந்த பிரிட்ஜு. சரி, நமக்கு கார் எடுத்துட்டு இன்னும் நிறைய வியூ பாயிண்ட்ஸ் இருக்குன்னு சொன்னால டேமோட க்ளோஸ் லுக் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்க இந்த பிரிட்ஜ் எந்த அளவுக்கு பயங்கரமா கட்டிருக்காங்க. சூப்பரா இருக்கு. இது வந்து பிளாக் கேன்யன் அப்படிங்கிற இடத்துல இருக்கு. கொலராடோ ரிவர். அந்த ரிவரை வந்து தடுத்து வாட்டர் மேனேஜ்மெண்ட் பண்றதுக்காக கட்டின டேம் தான் இது. இது வந்து எங்க இருக்குன்னா நெவாடா அண்ட் அரிசோனா, இந்த 2 ஸ்டேட்டோட பார்டர்ல இருக்கு. பக்கத்துல இருந்து பார்க்கும்போது எவ்வளவு பெருசா இருக்கு பாருங்களா. வேற லெவல். இது வந்து எப்ப கட்டிருக்காங்கன்னா 1931 அண்ட் 1936 இந்த 5 வருஷத்துல கட்டிருக்காங்க. இந்த பிராங்க்லின் ரூஸ்வெல்ட் அப்படின்ற ஒரு ரூல் பண்ணிட்டு இருந்தப்ப ஆயிரக்கணக்கான பேர் வேலை செஞ்சிருக்காங்க. இதுல 100கணக்கான பேர் இறந்துருக்காங்க. காரை நிறுத்திட்டு நம்ம போய் சுத்தி பார்க்கணும் போல பை வாக். அதனால இந்த பில்டிங்ல கார் நிறுத்திட்டு வரலாம். இதோட கண்டினியூஷன் அடுத்த வீடியோல பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர். எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.